ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏற்கனவே என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா சிஎஸ்கேவோட ஒரு நெட் செஷன் மேட்ச் தான் பார்க்க போகிறோம். ஸோ ப்ராக்டிக்ஸ் மேட்ச்னு சொல்லலாம். ஸோ அது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா வார்ம்அப்லாம் பண்ணாங்க பிளேயர்ஸ் ஃபுட்பால் விளையாண்டு. கேட்ச் தலை தோனி கூட த்ரோ பண்ணுறாரு பாருங்க வாலிபால். கொஞ்சம் நேரம் எல்லாருமே வார்ம் அப் பண்ணாங்க. ஸோ நல்லா வார்ம் அப் பண்ணிவிட்டு ஸோ நல்லா ஸ்ட்ரெச்சிங்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க பார்க்குறது. ஸோ மேட்ச்லாம் கொஞ்சம் நேரத்தில் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்கோர் போர்ட்லாம் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு பலமாக. ஸோ ஸ்கோர் போர்ட்லாம் ரெடி பண்ணுறாங்க. அங்கே உள்ள தொட்டெல்லாம் கும்பிட்டுக்கிறாரு. ஸோ பாலும் ரெடியாக இருக்குது. ஸோ மேட்ச் நடக்கும். ஸோ இது ஒரு ப்ராக்டிக்ஸ் மேட்ச்னால யாரும் ஃபேர்னஸ்லாம் தேவையில்லை. ஸோ ஃபஸ்ட் எடுத்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பால் மாதிரி போடுவாங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஷாட் ராபின் உத்தப்பா. ஸோ ராபின் உத்தப்பா வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பேட்டிங் ஆடிட்டு இருந்தார். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹரி நிஷாந்த் நல்ல ஷாட்ஸ் அடித்தார். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய துஷார் ஜெயஸ்பாண்டே வந்து பார்த்தீங்கன்னா அவருமே போலிங் போட்டுட்ருக்காரு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் தான் நல்ல பேசர். ஸோ 140லேருந்து 145 வரைக்கும் நல்ல பேஸ் போடுவார். ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராஜ்வர்தன் அவரும் வேறு வந்து வரும்போது 150 வரைக்கும் டச் பண்ணுவார். ஸோ ஏன்னா இந்த வாட்டி தாங்க சிஎஸ்கேக்கு ஸோ போன 2 ஐபிஎல்லோட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வாட்டி சிஎஸ்கேக்கு செம்ம பேஸ் அட்டாக் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா பேஸ் வச்சுருக்காங்க சிஎஸ்கே. ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா 140+ போடக்கூடியவங்க. ஆடம் மில்லியும் 140+ போடுவார். ஸோ ஸ்பின்னர்ஸும் சரியான ஸ்பின்னர்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ சிக்ஸர்ஸ்லாம் பார்க்குறீங்க. ஸோ அடுத்து போதும்ன்ட்டு தலை தோனி உள்ள வராரு. ஸோ தலை தோனி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூப்பரான சிக்ஸர்ஸ் தான் பார்க்கக்கூடாது. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சும்மா பேசிட்டு டீமுக்குள்ளே ஜாலியாக இருக்காங்க. ஸோ லக்ஷ்மி பதி பாலாஜி பவுலிங் கோச்சோட பேசுகிறாரு தோனி. ஸோ ஃபீல்ட் செட்டிங் பார்த்தீங்கன்னா தோனி வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் இருக்கும் சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ சிக்ஸரை பார்க்குறீங்க தலை தோனி இறங்கி சும்மா முட்டுன்னு அடிக்கிறாருங்க. அவ்வளோதான். ஸ்டேடியம்க்கு இல்லை எத்தனை பால் போதோ ஸ்டேடியம்க்கு இல்லை எல்லாரும் ஹெல்மெட் போட்டு இல்லைங்கப்பா. தலை தோனி ஃபயர் மூடில் வந்துட்டாரு. பார்க்குறீங்க ஹெலிகாப்டருங்க. ஸோ சரியான ஷாட்ஸ் வச்சிருக்காருங்க. தலை தோனியும் செம்ம ஃபார்மில் நிற்கிறாரு. ஸோ ஸ்பின்னர்ஸையும் இந்த வாட்டி இறங்கி அந்த வெளுக்கிறாரு. ஸோ இந்த வாட்டி தலை தோனி சரியான ஒரு பெரிய நாக்ஸ் நிறைய ஆடுவார்னு எதிர்பார்க்கலாம். ஸோ ஹரி நிஷாந்த் சூப்பரான ஷாட்டு. டாஸ் நல்ல ஷாட் 4 or 6 and 3. ஸோ ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சிஎஸ்கேக்கு நல்ல பேட்டிங் அண்ட் பவுலிங் இருக்கும்னு எனக்கு நல்லாவே தோணுது. அதே மாதிரி அது பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேக்கு பேட்டிங் தான் நிறையா இருக்குது. ஸோ பவுலிங்லேயே 4 நல்ல சரியான பேஸ் போடக்கூடிய பவுலர்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ 140+ கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மீடியம் பேசர். இந்த எல்லாரும் நெக்ஸ்ட் செஷன் ப்ராக்டிக்ஸை முடிச்சுட்டு எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. ஸோ உள்ள கிரவுண்டுக்கு. ஸோ அவ்வளோதான் நெக்ஸ்ட் செஷன் ப்ராக்டிக்ஸ் முடிஞ்சது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய்.